அவன் தான் இருக்கானே, அவனை ஸ்லெட்ச் பண்ண சொல்லு. Catch it. Hey, yavan. Shot. 1. குறுக்கு எது மணலாரி வந்தறடா சாமி. சரி, நீங்கள் ஈவினிங் கஷ்டப்படுறீங்க bowling போடுறதுக்கு தான். டியூ ஜாஸ்தியாகவும் இருக்குது, அதனால தான் ஃபஸ்ட் bowling எடுத்திருக்கோம். பட் பிச் வந்து நல்லா பேட்டிங்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ டைட்டாக வைக்கப்பார். எக்ஸ்கியூஸ் மீ, 5 பஸ் வருமா? ஃபீல்டு கொஞ்சம் வந்து 30 yardsலேயே வச்சுக்கோ. 2 பேர் பவுண்டரி லைனில் வந்து விவேகனுக்கு வந்து டீப் பாயிண்ட்டும் ஃபைனலுக்கும் வச்சுக்கோ. வச்சுட்டு அவனை அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட சொல்லு. ஜஸ்ட் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட சொல்லு. ஓகேவா? ஃபீல்டிங் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், பிரிஸ்காக வாக்கின் பண்ணுங்கள். ஓகே, ஆல் தி பெஸ்ட். போங்க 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 போங்க. பிடிச்சிடா சாத்விக். அடே கேட்ச்ரா. ஏய், நான் தான் சொன்னேன், நான் அப்பளவே அவர் அண்ணால யார் குண்டா அவன் தப்பு விட மாட்டாங்களே. இப்போ சூப்பர் அடே. பிரணவ் என்னோட ஐ மீன் என்னோட பெண்ணு. ஓகேவா? அப்புறம் பிரணவ் கார்த்திக் கேட்ச்ரா. ஏன் அவ்வளோ எக்ஸ்ட்ராஸ் போட்டேன் லாஸ்ட்டு? 2வது ஓவர், முதல் ஓவரில் 2-3 போட்டேன்னு நினைக்கிறேன். 2வது ஓவர் தொடர்ந்து போட்டேன். என்கரேஜ் பண்ணுங்கள், என்கரேஜ் நல்லா கொஞ்சம் இன்டென்ஸாக. நில்லு. இவர் முகத்தில் ஒரு தேஜஸை பார்த்தேன். இல்லை, இப்போது அவன் என்ன ஃபீல்டு வச்சுருக்கானோ அதே எதுக்கு மாத்திர? இதுவே அடிக்க மாட்டாங்க. அதெல்லாம் அடித்தாங்க போர், இப்போ தான் அடித்தாங்க. சஞ்சித் ஃப்ளாஷ்பேக். இதுவே அடிக்க மாட்டாங்க. அது செட் ஆகலை, இன்டோர் மாதிரி. அது ஓகே, மேலே போட மாட்டேறான் இன்னைக்கு. எனக்கு மட்டும் ஏன்டா அதெல்லாம் நடக்குது? அடி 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 அடி. என்ன நோ பண்ணுறான்ப்பா அவன். பின்னாடி தள். போல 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 வா. கேட்ச் கேட்ச். ஏய் யவன்டா யப்பா உனக்கு புடிச்சானோ ஃபைனல் ஐயா. என்ன ரீசன் நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, அவனுக்கு கேமே பிடிச்சிருந்தாலுமே ஷார்ட் 6 ஓடுறது. என்னடா சரி பரவாயில்ல, நல்லா தான் பண்ணீங்க. அந்த பையனை அதான் எப்பயும் போல் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அடிக்கிற பையனுக்கே திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கீங்க. கேச்சஸ் தான் ப்ராப்ளம். ஸோ கேச்சஸ் பிடிச்சிங்கன்னா இவ்வளோ ஸ்கோர் வந்திருக்காது. ஃபஸ்ட்லேயே நீங்கள் வந்து அந்த பேர் 50 ரன் பார்ட்னர்ஷிப் அடிக்க விட்டீங்க, அதுலேயே நிறையா மிஸ் பண்ணிட்டீங்க. முன்னாடி மாதிரி லோ கேப்டால கொஞ்சம் பவுன்ஸ் இருக்குல்ல. கான்ஃபிடென்ட்டாக ஆடுங்க. டார்கெட் கிட்ட எடுத்துகிட்டு போங்க, டீப்பாக எடுத்துகிட்டு போங்க மேட்ச். சரியா? அப்புறம் வாங்க, அதுக்கு முன்னாடியே வாங்கிட்டியாடா? ஷாட்ரா பாய், ஷாட்ரா டேய். ஷாட்ரா பாய். அந்த ரிச்சிக்கு இருக்கான்ல, அந்த ரிச்சிக்கு இருக்காங்க. ஏய் அத்தையாரு நெக்ஸ்ட் ஒன் ஷாட்ரா யோ ஷாட்ரா ஷாட்ரா யோ அல்லபர் லே
ஏடா ஷாட்ரா டேய் ஷாட்ரா போய் போய் வாண்டிடா டேய் யாருடா ஷாட்ரா போய் லவ்லி ஷாட் டேய் ரன் வந்துட்டு தான் இருக்குடா. ஹர்ஷன் நீங்கள் மட்டும் கொஞ்சம் ரொட்டேட் பண்ணிக்கோண்ணே. உனக்கு ஃபீல்டெல்லாம் உள்ளே தான் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி 2 ஷாட் அடிச்சுன்னா பின்னாடி போயிடுவாங்க. அதே மாதிரி அந்த லெக் ஸ்பின்னருக்கு முடிய போகுது ஓவர். இன்னும் ஒரு ஓவர் தான் இருக்குது. எல்லாம் முடிச்சு நான் பாடி வாங்கி சோறு சாப்பிட்டுருக்கேன். ஐயோ மீண்டும் மீண்டுமா டம்பிளியா ஆமா கிரிக்கெட் பிளேயர் அச்சுதான் ஓடு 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 சுகேஷ் ஃபாஸ்டா ஓடு ஈஸி டு பவுண்டரி பவுண்டரி போல்ட் பட்டு பைலே நான் வந்து கட் பண்ணிங்கனா அங்க முக்கியமா சொல்லுங்க ஷாட்ரா டேய் ஷாட்ரா போட போட டேய் ஏறி போறடா மாடி ஃபாலோ பண்ணு 38 பால் முடிச்சறேன் அப்படியே நேரா அண்ண பாலோட கம்மியாக தான் இருக்குது. 6 பால் ஜாஸ்தியில் தான் இருக்குது. சிங்கிள்ஸ் ஆட்டே இருந்தாலும் வின் பண்ணிடலாம். அண்ட் உனக்கு நல்லா தான் பட்டுட்ருக்கு. நான் அவனை தான் சிங்கிள்ஸ் ஆட சொல்லி இங்கேருந்து கத்திட்டுருக்கேன். நீ ஆடின கேம் அப்படியே ஆடிட்டு இருந்தாலே வின் பண்ணியிருக்கலாம். சரி ஓகே நோ ப்ராப்ளம். பேட்டில் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணி ஓடு. அவன் ஓடுவான் நல்லா. அவன்கிட்ட பேசிக்கோ. ஆனால் அவன் வந்து காலுக்கு வெயிட் பண்ண மாட்டான். ஸோ கரெக்டாக கால் கொடுத்து கம்யூனிகேட் பண்ணி ஓடுங்க. பிராக்டிஸ்ல ஸ்கூலுக்குள்ள ஜாங்க நெச்சு போடு எனக்கு அதான் இருக்கு. நீ என்ன கேமராமேன் ஏறா ஷாட்ரா பாய் ஓடு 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 பாஸ்டா ஓடு 2 வினேஷ் வா அவ்வளவு இல்லடா அது நிறைய 4 அடிச்சான் 1 அடிக்க மாட்டாங்க ஓடு அடிக்க மாட்டாங்க ஓடு உசுர பணைய வச்சு போனே என் புத்திய செருப்பாலையே அடிக்கிறா. வினேஷ் லாஸ்ட்லலாம் ரன் வரணும். குடு குடுன்னு ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணணும்டா. நீ தான் கூப்பிடணும் அவன் அங்கே போகிறப்போ. நீ நின்றுக்கிட்டே இருக்க, அவன் கூப்பிட்டு ஓடுற. அவன் பால் எடுக்கிறதுக்குள்ளே நீ பாதி தூரத்துக்கு மேலே போயிருக்கணும். 4 ரன் அடிக்கணும். ஓடினா ரன்னு, அவன் ஸ்ட்ரைக் வந்துடுவான். யோசிக்க வேண்டாமா? ஆ வேஸ்ட் பண்ணுற பாரு. ஷாட்ரா ஷாட் சும்மா தான்டா சொன்னேன். பரவாயில்ல போ. ஃப்ரீயாக அடிக்கணும். அடிக்கிறது ஃபுல்லாக போகணும். அப்படியே கண்டிப்பா ஓடிக்க மாட்டேன். ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. ஷாட் ஓடு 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 2 இருக்கா பாரு. வேணா வேணா 2 வேணா. விட்டானா ஒரு 2. ஓடு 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 ஓடு. உசேன் போல்ட் வரை ஓடிட்டான். டேய் டூட் வேணுடா. டேய் ஏன்டா இவ்வளோ க்ளோஸா வச்சுன்னு போறீங்க? அடிக்க வேண்டியது 4 ரன்ரா. ஓடு தெய்வமே புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கே. குறுக்கு எது மணலாரி வந்துடா சாமி. நிக்க வச்சு இவ்வளோ ப்ரெஷர் பண்றீங்களாடா வைத்தியங்களா? நாங்க 4 ரன் அடிக்கணும்னா நாங்க ஏஞ்சி போய் எங்கேயாவது நின்றுருவோம். நீ ஏன்டா வைடு காசப்படுற? அவன் வச்சு முடிக்கிட்டோம்டா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வைடு போட்டா அழகா. நீ சார் சூப்பர் வரல ஆக்க மாட்டாங்களா? போயிட்டாங்க அவரை எங்களுக்கு முன்னாடியே ஓடி ஓடி ஓடி. எஸ் எஸ் Well played, bro. Good game. Good game. Well played. Well played, bro. Well played. Well played. Well played. Well played. Thank you. Thank you. Subscribe. Well played. Subscribe. என்னடா என்ன சப்ஸ்கிரைப் பட்டன் மாதிரி அழுத்திட்டு போறான். Player of the match, Arsan. Best performer, Pranav Srikumar.
தேங்க்யூ சார். குட் கேம்.